1931லேருந்து 35 வரைக்கும் வந்து கட்டியிருக்காங்க. இயற்கைக்கு ஈடு எந்த ஹூவர் டேமும் கிடையாது, உலக அதிசயமும் கிடையாது. இதுதான் உலகத்திலே இந்த பிரபஞ்சத்துக்கே இதுதான் அதிசயம். நம்முடைய இந்த பக்கம் தி அதர் சைடு ஆஃப் ஹூவர் டேமு இங்கே பாருங்கள். ரொம்ப அகலமாக இருந்தது. நீங்கள் அந்த பக்கம் பார்த்தீங்க அகலமாக இருந்தது. இப்போ ரொம்ப குறுகலாகிடுச்சு இந்த பக்கம். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த பக்கத்துக்கே வந்துட்டோம். ஹூவர் டேமுடைய மெயினான இடத்துக்கு வந்துட்டோம். முன்னாடி வந்து 2 சிலைகள் இருக்குது. இந்த சிலைகள் தான் இங்கே வந்து சுதந்திர தினம் அன்னைக்கு கொடியேற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். அமெரிக்கா கொடி ஏற்றுறாங்க மேலே. ஓகே, இதுக்கு முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுக்கிறது ஒரு சிறப்பு. அதை தான் மக்கள் எடுத்துகிட்ருக்காங்க. நம்மளும் போய் ஐக்கியமாயிருவோம் இவங்க கூட சேர்ந்து. ஓகே, இதுதான் அந்த நெவாடா டைமு. நெவாடா டைம் வந்து இப்போ வந்து 12 மணி. அங்கே தள்ளி வந்து அரிசோனா டைம் அங்கே இருக்குது. அது வந்து 1 மணி. இப்போது அந்த டிஃப்ரென்ஸ் தான் அது. நெவாடாங்கிறது வந்து லாஸ் வேகாஸ் உடைய ஸ்டேட்டு, அரிசோனாங்கிறது இன்னொரு ஸ்டேட்டு. நெவாடா வந்து இட்ஸ் இன் பசிபிக் டைம் ஜோனு, அரிசோனா வந்து மவுண்டன் டைம் ஜோனில் இருக்குது. ரெண்டுத்துக்கும் 1 hour டிஃப்ரென்ஸு. அதாவது யூஎஸில் வந்து 4 டைம் ஜோனு. ஒன்று வந்து ஈஸ்டர்னு, இன்னொன்று சென்ட்ரலு, அப்புறம் மவுண்டனு, பசிஃபிக்கு. நம்ம வந்து இப்போ லாஸ் வேகஸ் வந்து பசிஃபிக்கில் இருக்குது. அதுக்கு நெக்ஸ்ட்டு டைம் ஜோன் வந்து மவுண்டன் டைம் ஜோன். அதுக்கும் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து 1 hour டிஃப்ரென்ஸில் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஹூவர் டேமை வந்து நம்ம நம்ம வந்து நடுவில் வந்து பார்க்குறோம். அந்த வியூ நம்மளுக்கு தெரியுது. ரெண்டு பக்கமும் மலை சூழ, அதாவது காடு மரங்கள் இல்லாத மலைகள் சூழ, அதுக்கு நடுவே தண்ணீர் வந்து டேம் தண்ணி வந்து அதில் போயிட்டுருக்கு. இதுதான் வந்து ஹூவர் டேமுடைய சிறப்பம்சம். அதோடைய ஆழத்தை பாருங்கள், செம்ம ஆழம். ஐயோ, இதுதான் அந்த ஹூவர் டேமுடைய ஆழம். அந்த ஆழத்தில் இருக்குது. அப்படியான ஆழத்தில் அது இருக்குது. நல்ல டெப்த்தாக இருக்குது, நல்ல ஹைட் அண்ட் டெப்த். நம்ம இயற்கையாகவே இந்த டேம் அமைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 2 பக்கமும் மலைகள், அதெல்லாம் யாருமே செயற்கையாக உருவாக்கின மலைகள் மாதிரி தெரியல. நல்லா இயற்கையான மலைகள் சூழ இந்த டேம் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி வந்து வானத்திலமும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் வந்து கவர் பண்ணணும்னு நினச்சேன். நம்ம வானம் வந்து எப்பொழுதுமே கீழே வந்து நிறைய கட்டிடங்கள் நம்ம எல்லாத்தையும் பூமியில் நம்ம பார்த்துட்டு இருந்தாலும், வானம் வந்து ஃப்ரீ. அதில் எப்பொழுதுமே அதிசயங்கள், அழகழகான மேகங்கள்லாம் நம்மளுக்கு தெரிய வரும். அதையும் நம்ம கவர் பண்ணுவோம். அதான் இப்போ எனக்கு வானத்தையும் கவர் பண்ணணுன்னு தோணுச்சு. அதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. இயற்கைக்கு ஈடு எந்த ஹூவர் டேமும் கிடையாது, உலக அதிசயமும் கிடையாது. இதுதான் உலகத்திலே இந்த பிரபஞ்சத்துக்கே இதுதான் அதிசயம். இந்த அதிசயத்தை பாருங்கள். நீங்கள் நிறைய ஜெட்டு விமானங்கள் அங்கங்கே போயிருக்கு போல இருக்குது. அதனால் அதுக்கு வந்து நிறைய கோடு போட்டிருக்கு மேலே. அதே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம குடும்பம் அங்கே வீடியோ எடுத்துகிட்ருக்குது, ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்காங்க. அவங்களையும் போய் பார்ப்போம் கொஞ்சம் நேரம். என்ன பிரியா, ஒழுங்க இன்றைக்கி இப்போ அழகாக நீங்கள் எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கீங்களா? அந்த மலையெல்லாம் தெரியுற மாதிரி இங்கே நின்று. ஓகே, நீ ஒன்றே எடுத்துகிட்ருக்கியா? மலையை தெரிகிற மாதிரி எடுற. It is fitting that the flag of our country should fly here in honor of those men who, inspired by a vision of lonely hands made fruitful, conceived by this great
work and of those others who use genius and labor made that vision a reality. ஹூவர் டேம் 1931லேருந்து 35 வரைக்கும் வந்து கட்டியிருக்காங்க. ஓகே, இதுதான் ஹூவர் டேமை நம்ம பக்கத்துலேருந்து பார்க்குறோம். இப்போ இங்கேருந்து தனி, அதாவது நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, இப்போ நம்ம டேமை நினைக்கல. அதாவது இங்கேருந்து இந்த மொபைலை கீழே போட்டால் அவ்வளோதான், கீழே நம்ம எடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஆழத்தில் அது இருக்குது, செம்ம ஆழத்தில் இருக்குது. அந்த ஆழத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நாங்கள் ஹூவர் டேமோடைய அழகாக ரசிக்கிறதுக்கு பதிலாக நாங்கள் இங்கே இருக்கிற ஆபத்தை தான் நாங்கள் பார்க்குறோம். ஓகே, இப்போ நம்ம இது தி அதர் சைடு ஆஃப் ஹூவர் டேமு அதான் பார்க்குறோம். இந்த வியூலையும் பார்க்குறோம். ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நேரவாக இருந்தது. இப்போ நம்ம வந்து அங்கே அந்த பக்கம் வந்து இந்த வைல்டாக இருந்தது. இப்போ இந்த பக்கம் வந்து நேரவாக தெரியுது. ரொம்ப நல்லா இருக்குது இந்த வியூ. இதோடைய இதாக பாருங்கள், இதான் இதனுடைய இது டெப்த்து பார்க்குறீங்க. இப்படி ரொம்ப வால்லாம் கெட்டி விட்டு அந்த இதில் இங்கே இப்போ இந்த எங்களுக்கு வந்து இதோடைய இதில் வந்து இந்த மொபைலை இல்லை கோபுரவை கீழே போட்டால் என்ன நடக்கும் தான் நாங்கள் பார்க்குறோம். அப்படியே பயந்து தான் எடுக்கிறோம். சூப்பராக இருக்குது. இந்த லொக்கேஷனும் இந்த ஏரியாவும் நல்லா இருக்குது. இங்கேருந்து கரெக்டாக அந்த இங்கேருந்து தண்ணிக்குள்ள குதிக்க முடியுமாடா? ஸ்பைடர் மேனாக இருந்தால் அப்படியே பறந்து போயிடலாம். இங்கேருந்து அப்படியே ஸ்பைடரை வெப்பை அப்படி தள்ளி விட்டு அப்புறம் அங்கே போய் அங்கே பிடிச்சி அப்படியே பறந்து அப்படியே போகலாம். இந்த ஸ்பைடர் மேன் நோவே ஹோம்னு ஒரு படம் வந்திருக்கு. அப்போ அவங்கள அதையும் நான் ரொம்ப நல்லா போய் பார்க்கணுன்றாங்க எல்லாரும். ஆமாம், அதான் ஐமேக்ஸில் போய் பார்க்கணும். போட்டிருக்காங்க நிறைய பேர். ரொம்ப நல்லா இருக்கு அந்த படம். ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதான் நான் சொன்னேன், கிட்ஸோட போய் பார்த்தா நல்லா என்ஜாய் பண்ணலாம். 22 டிசம்பர் இன்றைக்கி தான் எனக்கு அந்த ஆஃபர் முடியுது. $5 கம்மி இன்னையோட முடியுது. ஓகே, நம்ம அதையும் நம்ம என்னைக்காக போனோம்னா அதையும் வீடியோ எடுத்து போடுவோம். நம்ம கலாட்டா லைஃப் உறுப்பினர்களும் அதை பார்த்து ரசிப்பாங்க. ஓகே, எப்பா இது இன்னொரு வியூ பாயிண்ட்டு. நல்ல வியூவாக இருக்குது. இவன் பாரு ஏறிக்கிட்டே இருக்கான். எனக்கு பயமாக இருக்குடா. டே விடு, காலை விடுறா ஹரிஷே. நிக்க விடு, நில்லு. போங்க எல்லாம் பார்க்காதீங்க. போங்க. ஒரு இங்க நின்னு ஒரு போட்டோ எடுத்து. நல்ல எதுப்பா ஃபோனு ஒரு சமயம் இந்த பேக்கெட், ஒரு சமயம் அந்த பேக்கெட். இங்கே வாப்பா கவினுங்க, வா சொல்லு, உனக்கு என்ன சொல்லு. ஓகே, இது வந்து இன்னொரு வியூ ஹூவர் டேமுடைய இந்த பக்கம், தி அதர் சைடு ஆஃப் ஹூவர் டேமு. இங்கே பாருங்கள், ரொம்ப அகலமாக இருந்தது. நீங்கள் அந்த பக்கம் பார்த்தீங்க அகலமாக இருந்தது. இப்போ ரொம்ப குறுகலாகிடுச்சு. இந்த பக்கம் ரொம்ப குறுகலாகி 2 பக்கமும் மலைகள் இருக்க இந்த ஹூவர் டேம் பார்க்குறோம். அருமையாக இருக்குது. மேலே வந்து ஒரு பிரிட்ஜு ஒன்று போகுது, அங்கே நம்ம போகலை. அதான் இப்போ இங்கேருந்து நம்ம பார்க்குறோம். இந்த வியூ ரொம்ப நல்ல வியூவாக தெரியுது. ஹூவர் டேமை எங்கேருந்தானா பார்க்கலாம். ஓகே, இங்கே வந்து ஒரு விசிட்டர் சென்டர் இருக்குது, ஹூவர்ஸ் டேம் விசிட்டர் சென்டர். இதுக்குள்ளே நம்ம போயிட்டு வந்தால் இப்போ கீழே ஒரு படிக்கட்டுலாம் போகுது. இதுக்குள்ளே போனீங்கன்னா அங்கே வந்து $10 பெர் பர்சன் கேட்குறாங்க. ஏன்னா எதுக்குன்னா அங்கே ஒரு அப்சர்வேஷன் டெக் இருக்குது. அந்த அப்சர்வேஷன் டெக்கில் நின்று பார்க்குறதுக்கு. அப்புறம் சில எக்ஸிபிட்ஸ்லாம் இருக்கும். அதான் அதை போகிறதுக்கு உண்டான வழி. இதில் போனீங்கன்னா உள்ள செக்யூரிட்டி செக்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே அந்த பில்டிங் இருக்குதுல, அந்த கண்ணாடி பில்டிங், அந்த கண்ணாடி பில்டிங்லேருந்து நம்ம வந்து ஹூவர் டேமை நம்ம பார்த்துக்கலாம். அதை பார்க்குறதுக்கு ஈச் பர்சனுக்கு வந்து $10 கேட்குறாங்க. எங்களுக்கு அந்தளவுக்கு வசதிப்படாததுனால நாங்கள் பார்க்கல. இன்னொரு தடவை நாங்கள் இங்கே வந்தால் நாங்கள் பார்க்க மாட்டோம். ஓகே.